3 மாதங்களுக்கு பிறகு கிணற்றில் இருக்கிற மீன்களோட காணொளியை நான் பதிவு செய்கிறேன். முக்கியமாக அந்த பெரிய பில்லுக்கண்டை மீனை வந்து நம்ம காணொளியில் பதிவிடணும் அப்படின்னா, கண்டிப்பாக ஏதாவது பழங்கள், அதாவது முக்கியமாக நான் பப்பாளி பழங்கள் தான் அடிக்கடி அதற்கு கொடுக்கறது வழக்கம். அதே மாதிரி தான் மற்ற திலேப்பி மீன்களுக்கு சாப்பாட்டு பருக்கைகள், தவிடு இந்த மாதிரி போட்டாலே நான் அதற்கான உணவு தேவைங்கிறது பூர்த்தி ஆயிரும். ஆனால் அந்த புல்லுக்கெண்டைக்கு வாழை இலை மற்றும் பப்பாளி, அதாவது நமக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய இந்த 2ஐயும் தான் நான் கொடுக்கறது வழக்கம். அதே மாதிரி தான் இந்த காணொளியில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன தான் அந்த சின்ன மீன்கள் வந்து அந்த பப்பாளியை சாப்பிட்டுட்டு இருந்தாலும் அது ஒரே வாயில் வந்து அந்த புல்லுக்கெண்டை முழுங்கிட்டு போயிடும். அதனால தான் கொஞ்சம் வேகமாகவும் வளருது.